இப்போ சவுண்ட்ஸ் ஆஃப் லெட்டரில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸோட சவுண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் 2 லெட்டர் சேரும்போது என்ன வருதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஆக்கு என்ன லெட்டர் சொல்லியிருக்கோம்? ஏ. இப்போ கான்சனன்ஸும் வவல்ஸும் சேரும்போது என்ன சவுண்ட்ஸ் வருதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பின்னு இப்புன்னு சொல்லியிருக்கோம், ஏன்னு சொல்லியிருக்கோம். அந்த சவுண்டு தான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ ப ப, இக் க, இட் ட, இஃப் ஃப, இக் க, இஹ் ஹ, இஜ் ஜ, இக் க, இல் ல, ம் ம, இன் ந, இப் ப, இர் ர, ஸ் ச, இட் ட, இவ் வ, இவ் வ, இ ய, ஸ் ஸ. இப்போ 2 லெட்டர் வரும்போது எப்படி சொல்லியிருக்கோம்? சிஹெச்னா இச்சு, அப்படியா? இச்சும் அவ சேர்ந்தா ச. இப்போ எஸ்ஹெச்னா இஷ், இஷ் ஷ. டிஹெச்னா இத்து சொல்லியிருக்கோம், இத் த. இப்போ அடுத்து வேர்ட்ஸில் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்பு சொல்லியிருக்கோம், பேன். பே எங்கெல்லாம் வருதுங்கிறத பார்க்குறோம். ப, இட், பேட். ப, இட், பேட். ப, இன், பேன். ப, இக், பேக். இப்போ இக்கு க, க, இட், கேட். க, இப், கேப். க, இன், கேன். க, இப், கேப். ட, ட, இட், டேட். ட, இம், டேம். ட, இப், டேப். இஃப் ஃப, ஃப, இட், ஃபேட். ஃப, இன், ஃபேன். ஃப, இக்ஸ், ஃபேக்ஸ். இஹ் ஹ, ஹ, இட், ஹேட். ஹ, இட், ஹேட். ஹ, இம், ஹாம். இல் ல, ல, இப், லேப். ல, இட், லேட். ல, இம், லாம். ம் ம, ம, இட், மேட். ம, இன், மேன். ம, இப், மேப். ம, இட், மேட். இப் ப, ப, இன், பேன். ப, இட், பேட். ப, இன், பேன். ப, இக், சீக்கனா இக்குன்னு சொல்லியிருக்கோம், பேக். இர் ர, ர, இட், ரேட். ர, இன், ரேன். ர, இப், ரேப். ர, இக், ராக். இட் ட, ட, இப், டேப். ட, இக், டேக். ட, இல், டால். டா, இக்ஸ், டாக்ஸ். இப்போ ட ஒரு சில இடத்துல டான்னு வரும், ஒரு சில இடத்துல டேன். ட, இக்ஸ், டாக்ஸ். இப்போ பாருங்க, நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்பு ப. பேங்க்கு என்னென்ன வேர்ட்ஸ் வருதுங்கிறத பார்க்கலாம். பேட், பேன், பேட், பேக். அடுத்து பாருங்க, இக்கு க. கால என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கு? கேன், கேப், கேப், கேட். இங்க என்ன இருக்கு? இர் ர, ரேன், ராம், ராக், ராட். இப்போ இங்க என்ன இருக்கு பாருங்க? ம, மேட், மேப், மேட், மேன். இப்போ இங்க என்ன இருக்கு? இஃப் ஃப, ஃபேட், ஃபேக்ஸ், ஃபேன். இட் ட, டாக்ஸ், டேக், டேப். இப்போ இங்க பாருங்க, இப் ப,
pan, pad, pat. id, da, dab, dam, dad. இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அந்த சவுண்ட்ஸ் வந்து ஞாபகத்தில் இருக்கும். தமிழில் எப்படி நீங்கள் வந்து எழுத்துக்கூட்டி படிக்கிறீங்களோ அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் எழுத்துக்கூட்டி படிச்சிடலாம். இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.